வெல்கம் டு ProSUN எனர்ஜி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு 200 LPD சோலார் வாட்டர் ஹீட்டர் அண்ட் சோலார் ஸ்ட்ரீட் லைட் சிஸ்டம் தான். இது வந்து தஞ்சாவூர் டவுனுக்குள்ளே கீழவாசலுங்கிற ஏரியாவில் இன்ஸ்டலேஷன் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 200 LPD ETC டைப் யூஸ் பண்ணியிருக்கோம், எவாக்குவேட்டட் டியூப் கலெக்டர். அவுட்ரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா SS கொடுத்துருக்கோம். டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சில் போகிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா, கரோஷன் ஆகாது. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம். கரோஷன் எதுவுமே ஆகாது. ரொம்ப லைஃப் கொடுக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போயுமே நீட்டாக க்ளீனாக அப்பியரன்ஸ் வைஸ் அண்ட் லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து மொத்தம் ஒரு 4 பாத்ரூம்ஸ் இருக்குது. ஸோ 4 பாத்ரூம்க்கான கனெக்ஷன் தான். 200 LPD கொடுத்துருக்கோம். டியூப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58 mm டயா உள்ள எவாக்குவேட்டட் டியூப் தான். 58 mm அண்ட் 1800 mm அதான் அதோட டைமென்ஷன். 6 feet இருக்கும் உங்களுக்கு டியூபோட லென்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு வாட்டர் இன்லெட் உள்ளே போயிட்டு ஸோ சர்க்குலேஷன் ஆகி ஹீட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் அவுட்லெட்டாக உங்களுக்கு வெளில வந்துட்டுருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா MNRE அப்ரூவல் அண்ட் ஸ்டாண்டர்டைஸ் மெட்டீரியல்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே போல் தான் இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே தான். இது வரைக்கும் நம்ம கொடுத்த எந்த இன்ஸ்டலேஷன்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் கெய்சர் பேக்கப் கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா அது தேவைப்படுறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க தஞ்சாவூர், திருச்சி, ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு வெதர் ரொம்ப கூலாக கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கெய்சர் யூஸ் பண்ண தேவையில்லை. இதே ஹில் ஸ்டேஷன் மாதிரியான ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயில் கொடுக்கலாம். ஏன்னா நம்ம சோலார் வாட்டர் ஹீட்டர் போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷனை குறைச்சிட்டு ஃப்ரீ எனர்ஜி யூஸ் பண்ணி நமக்கு தேவையான நீட்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறது தான். அதில் ஒன் ஆஃப் த வே வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர். சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஒரு பேக்கப் காயில் வைக்கிறோம் அப்படின்னா ஸோ நம்ம பேக்கப் அது சோலார் வாட்டர் ஹீட்டர் போகிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லாமல் போயிடும். எப்போயாவது எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து காயில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஓகே. பட் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹீட் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணி அந்த காயில் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். இப்போ அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து கீழே வரைக்கும் போயிட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கம்ப்ளீட்டாக இன்ஸ்டலேஷன் முடித்து ப்ளம்பிங் எல்லாமே நம்மளே கொடுத்துட்டோம். ப்ளம்பிங் அண்ட் இன்ஸ்டலேஷன் எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 watt சோலார் ஸ்ட்ரீட் லைட் தான். ஸோ அந்த வீட்டு மாடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 watt சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து கொடுக்க போகிறோம். நைட் டைமில் அவங்க இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு லைட் யூஸ் பண்ணாமல் சோலார் இது மூலமாக நமக்கு அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு லைட் கொடுத்துருக்கோம். ஒரு 20 feet. இதோட போலோட லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 feet போல் வரும். ஸோ 10 feet போலில் மேலே 20 watts வந்து கொடுத்துருக்கோம். கொடுத்து அந்த மேலே இருக்கிற அவங்களோட அந்த மாடி ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டிங்கில் கொடுத்துருக்க மாதிரி. இதை கம்ப்ளீட்டாக வந்து ட்ரில் பண்ணி வால் மவுண்ட் பண்ணியாச்சு. வால் மவுண்ட் பண்ணி இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா கிளாம்ப் கொடுத்து அது மேலே லைட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ரீட் லைட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 years ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு வாரண்டியோட வர லைட்ஸ் தான். இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒரு 20 watts லைட் வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து கம்ப்ளீட் இன்ஸ்டலேஷனோட சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9000 rupees வருது. 9000 rupeesக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் தான். ஏன்னா உங்களுக்கு இதில் எனி ஃபால்ட் இல்லை எதுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 years வந்து வாரண்ட்டி இருக்குது. ஸோ 3 yearsக்குள்ளே எது ஆனாலும் ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பேட்ரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பாஸ்பேட் கொடுத்துருக்கிறதுனால மோர் தென் 5 years வந்து இதில் வரும். இது எல்லாமே ரிமோட் ஆப்ரேட்டட் செமி இன்டெகிரேட்டட் மாடல் தான். ஸோ பேனல் தனியாக வரும். பேட்ரி வந்து லைட் செட்டப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்துடுது. 20 watts மாடல் ரொம்பவே வந்து யூனிக்கான டிசைன் இது. உங்கள் இதில் ஷோகேஸில் வர மாதிரி ஸோ அவுட்டில் வர்றது வந்து ரொம்ப ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நல்ல டிசைன் உள்ள ஒரு 20 watts லைட். ஏரியா நல்லா கவரேஜ் இருக்கும் உங்களுக்கு.